ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஜீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எப்படி உப்பு கடலை செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துருக்குறோம். அதில் கல், குச்சி இந்த மாதிரி தூசிகள் இருந்தால் அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு, இது ரெண்டையும் நம்ம சேர்த்து நல்லா கிளறிக்கணும். நான் கிண்ணத்தை கழுவிட்டு எடுத்ததுனால அதில் கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது, அதுவே போதுமானது. ஒரு 2 ட்ராப் தண்ணி இருந்தால் போதுமானது. 2 சொட்டு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா இந்த உப்பும் மஞ்சளும் இந்த கடலையில் நல்லா கலக்கணும். நல்லா கலந்துட்டோம். இப்போ நம்ம வறுக்கலாம். நான் இரும்பு கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் மண் சேர்த்துக்கிறேன். மண் இல்லைன்னா தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மண்ணில் கல், குச்சி இந்த மாதிரி ஏதாவது தூசிகள் இருந்தால் அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு சுத்தமான மண்ணாக நம்ம சேர்த்துக்கணும். இரும்பு கடாய்னா நல்லா ரொம்ப நேரம் ஹீட் இருக்கும், கடலை வந்து சீக்கிரம் வறுத்தரலாம். அதனால் கூடுமான வரையும் இரும்பு கடாயில் வறுத்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போது மண் நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலையை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மண் வந்து 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா ஹீட் பண்ணிடணும். அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து கடலையை வறுக்கணும். கடலை வந்து 1 நிமிஷத்துலேயும் நமக்கு சீக்கிரமாக வறுத்துரும். அந்த தோல் வந்து ஒட்டி இருக்கிறது நல்லா பிரிஞ்சு உள்ளே இருக்கிற கடலை வந்து வெளியே தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா வெடித்து வருது, கடலையெல்லாம் வெளியிலே தெரியுது. இப்போ நமக்கு நல்லா வறுத்துருச்சு. ஒரு 2 செகண்ட் நம்ம வறுத்துட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வறுத்துருச்சு கடலை. இப்போ நம்ம கடலையை எடுத்துடலாம். ஒரு ஜல்லடை வச்சுக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கணும். அந்த கடலையை அள்ளி இதில் போட்டோம்னா மண் எல்லாமே கீழே போயிடும். வெறும் கடலையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாமல் நம்ம கடையிலேயே உப்பு கடலையை வாங்கி சாப்பிட்ருக்கோம். இனிமேல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம உப்பு கடலை இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா கடலையும் போட்டு வறுத்து எடுத்துடலாம். கடலையை எடுக்கும்போது நம்ம வந்து அடுப்பை குறைச்சிடணும். திரும்ப நம்ம கடலையை சேர்க்கும்போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். இந்த உப்பு கடலையோடு நம்ம வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற நிறைய நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவு உப்பு கடலையும் ஒரு துண்டு மண்டை வெல்லத்தையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது குண்டாக இருக்கிறவங்க உடம்பு எடை வந்து குறையும். செரிமானத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராது. இது வந்து இரத்தத்தில் கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறதுனால இதய சம்மந்தப்பட்ட எந்தவித நோயும் வராது. இப்போ இதே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லா கடலையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம வறுக்கணும். இந்த கொண்டக்கடலையிலேருந்து இந்த அளவு நம்ம உப்பு கடலை இப்போ நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இது உரிச்சோம்னா தோல் ரொம்ப அருமையாக வருது. இந்த தோலோடு நம்ம சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜிம்முக்கு போகிறவங்க இதை டெய்லி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய தசைகள் வந்து நல்லா வலுவடையும். அப்புறம் வந்து ரொம்ப சோம்பலாக இருக்கும்போது இதை எடுத்துக்கிட்டாலும் நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு இந்த உப்பு கடலையை சாப்பிட்டுட்டு 1 டம்ளர் சூடான பாலை குடித்தோம்னா மூச்சு பிரச்சனை எதுவும் வராது. கடலையை நல்லா தோல் உரிக்க வருது, நல்லா பொறுன்னு இருக்குது. இது கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.